இயற்கை நமக்கு சொல்லி தந்த பாடங்கள் நிறையவே இருக்கு. அதுல ஃப்ளைட்டும் ஒன்று. பறவைகள் பறக்கிறத பார்த்து தான் மனிதன் ஏர்கிராஃப்டை உருவாக்கினான். ஒரு ஃப்ளைட் வானத்தில் பறக்கிறதுக்கு ஃப்ளைட்டோட என்ஜின் கரெக்டாக வேலை செய்யணும். அதோட ஃப்ளைட் கண்ட்ரோல்ஸான ஏலரான்ஸ், ரடர்ஸ், ஃப்ளாப்ஸ், ஏர் பிரேக்ஸ், ரேடார்ஸ், ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் இதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ண ஒரு பைலட் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி படித்து ஃப்ளையிங் லைசன்ஸை வாங்கணும். இது எல்லாத்துக்கும் மேலே இதை சொல்லிக் கொடுக்க ஒரு பைலட் ட்ரைனரும் வேணும். ஆனால் ஒரு பறவையை இயற்கை எந்த செலவும் இல்லாமல் எந்த ட்ரைனிங்கும் இல்லாமல் பறக்க கற்றுக் கொடுத்துருக்கு. மனிதன் என்னதான் ஃப்ளையிங்கில் எக்ஸ்பர்ட் ஆனாலும் இந்த பறவையை மாதிரி ஒரு லேண்டிங்கை பண்ண முடியுமா? இயற்கை நம்மளை விட ரொம்ப பிரம்மாண்டமானதுன்னு இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் அப்பப்போ நமக்கு சொல்லிக் கொடுக்குது. மறக்காம ஃபாலோ பண்ணிடுங்க.